பிஸ்மில்லாஹிர்ரஹ்மானிர்ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி 2 ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று பெரியவங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி ஒரு மசால் வடையும் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கேன். இன்னொரு ரெசிபி சின்ன பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற மாதிரி சீஸ் வச்சு கட்லெட் பண்ணியிருக்கோம். சீஸ் கட்லெட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா, இல்லை நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எடுத்தது வேறு ஒன்றும் இல்லை, தட்டைப்பயிர் தான். தட்டைப்பயிர் ஈஸியாக கிராமத்துலாம் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் டவுனில் கிடைக்கிது. இது வெள்ளை தட்டைப்பயிர். இது சகரோட ஊற வச்சுக்கோங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும். ஊறினா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணி வடி வச்சுக்கிடுவோம். அதில் மிக்ஸி ஜாரில் பச்சை மிளகாவும் இஞ்சி போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதோட 1 டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணி வடிஞ்ச தட்டைப்பயிரையும் எடுத்து போட்டுவிட்டு அதே மாதிரி குறைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் வடை மொறு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுட்டோம் ஒரு பவுலில். அது கூட 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சோம்புத்தூள் 1 டீஸ்பூன். வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்து வச்சுக்கிடுவோம். அடுத்து மல்லி கருவேப்பிலை தான் நம்ம வடைக்கெல்லாம் சேர்க்குற மாதிரி தான் பொடியாக நறுக்கி அதையும் தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோம். அடுத்து ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது கஸ்தூரி மேத்தி. கஸ்தூரி மேத்தி 1 ஸ்பூன் கையில் வச்சு கசக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அது கூட தேவையான உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடுவோம். பிசைஞ்சிட்டு ஒரு கடையில் எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கேன். அதில் நம்ம போட்டு மசாலா வடை எப்போவும் செய்கிற மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். அடுப்பை ஹையில் வைக்காமல் மீடியமில் வச்சு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் அப்போ ஹையில் வைங்க. அப்போ தான் நல்லா முறுமுறுன்னு நல்லா வேகும். நோம்பு கஞ்சிக்கெல்லாம் நம்ம கடலப்பருப்பில் தான் மசாலா வடை செய்வோம். ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்துடுவோம். நோம்பு கஞ்சியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வச்சுன்னு சொல்லுங்கள். மசாலா வடை எப்போ செஞ்சாலும் அடுப்பை கொஞ்சம் கூட்டி குறைச்சி அந்த மாதிரி செஞ்சால் தான் வடை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஒரே ஹையில் வச்சு நம்ம செய்யக்கூடாது. இப்போ வடை வந்துருச்சு, நம்ம எடுத்துடுவோம். ரொம்ப கொஞ்சோடு சாப்பிட ஒரு பெஸ்ட்டு சைடிஷாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்து நம்ம சீஸ் கட்லெட் செஞ்சுருவோம். அதுக்கு ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துருவோம். அதில் பட்டர் மெல்ட் ஆகி நெய் ஆகிறதுக்கு முன்னாடி அதில் மைதா சேர்த்துடணும். மெல்ட் ஆகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துருக்கேன். கட்டி விடாமல் நம்ம கலந்து விடணும். அடுப்பு குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விடணும். கலந்ததுக்கப்புறம் 1 கிளாஸ் பால் எடுத்துருக்கேன். நான் 1 டேபிள் ஸ்பூனுக்கு 1 டம்ளர் பால் கரெக்டாக இருக்கும். பாலையும் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா மைதா சேர்த்துருக்கனால கட்டி விழுதுடும் டக்குன்னு. நல்லா பாலை இப்படி கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பு கம்மி பண்ணிட்டு தானே கலந்து விடுங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் க்ரீம் சீஸ் சேர்க்குறேன். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா செடார் சீஸே சேர்த்துக்கலாம். சீஸ்லாம் நல்லா கலந்து வந்துருச்சு. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துருவோம். மிக்ஸ்டு ஹெர்ப் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். சில்லி ஃப்ளேக்ஸு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குருவோம். சேர்த்துட்டு ஸ்வீட் கார்ன் வச்சுருக்கேன். நான் ஸ்வீட் கார்ன் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்க, நல்லா ஸ்கிப் பண்ணிடலாம். இல்லாட்டி பட்டாணி கூட நீங்கள் வேக வச்சுட்டு சேர்த்துக்கலாம். அது கூட நம்ம திருவுண சீஸ் சேர்த்துருக்கோம். சீஸ் மெல்ட் ஆகி வரட்டும். அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். சீஸில் வேறு உப்பு இருக்கும், அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் நல்லா சாப்பிட்டீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ட்ரேயில் நான் நெய் தடவி வச்சுருக்கேன். அது நம்ம செஞ்சதை எல்லாத்தையும் அதில் கொட்டிடுவோம்.
ஃபுல்லாக சூடோடு போட்டால் தான் நம்ம செட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா சமப்படுத்திக்கோங்க. அந்த ஸ்பூனே வச்சு நல்லா சூடோடு சமப்படுத்தி விடுங்க. மேலாக திருவிழா சீஸ் இருந்தால் போட்டுக்கரலாம், இன்னும் நல்லாயிருக்கும். அது நல்லா ஆறட்டும். ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணணும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டுருவோம். ஏன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணும்போது ரொம்ப ஹார்டாயிரும். அதுக்கப்புறம் பீஸ் போட சரியாக வராது. இப்போல்லாம் பீஸ் போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு அப்புறம் தான் பொரிக்கணும். சீஸுன்றதுனால எண்ணெயில் போட்டது மெல்ட் ஆகி வர சான்ஸ் இருக்குது. இப்போ ஓரத்தெல்லாம் நல்லா எடுத்து விட்டுட்டு நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். ஒரு பவுல் எடுத்துகிட்டு 2 டேபிள் ஸ்பூன் மைதா சேர்த்துருவோம். இதில் டிப் பண்ணி அப்புறம் பிரெட் க்ரம்ஸில் நம்ம பரட்டி தான் பொரிக்க போகிறோம். உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போடுவோம். தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக கரைச்சிக்கோங்க. கரைச்சி தனியாக உரமாக வச்சுருவோம். நல்லா ஸ்மூத்தாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து இன்னொரு பவுலில் நான் முட்டை எடுத்திருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கிடுவோம். பீட் பண்ணி உரமாக வச்சுருவோம். இன்னொரு பவுலில் நான் பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். நம்ம காலியாக எடுத்துக்கிடுவோம். ஏன்னா மைதாவோட டிப் பண்ணி அடைக்கும் போது எல்லாமே சத்துன்னு ஆயிரும். ஃப்ரிட்ஜில் போது ஒரு டைம் இருந்தால் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வைங்க. அப்படி டைம் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா செட் பண்ணால் கூட உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் வரும். இது மாதிரி ஓரத்தில் எடுத்து விட்டு தோசை கரண்டியால் எடுத்துட்டிங்கன்னா பீஸ் கரெக்டாக வந்துடும். இப்போ எடுத்த பீஸை நம்ம மைதாவில் டிப் பண்ணி நல்லா கோட்டான மாதிரி கலந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பிரெட் க்ரம்ஸில் பரட்டி எடுக்கணும். நல்லா கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சீஸ் மெல்ட் ஆகி வெளியே வராது. நமக்கு கட்லெட் கரெக்டாக வரும். அடுத்து முட்டையில் டிப் பண்ணி பிரெட் க்ரம்ஸில் நல்லா கோட் பண்ணணும். நல்லா கோட்டாகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சீஸுன்றதுனால நான் உங்களுக்கு கவனமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு ஒரு ட்ரேயில் வச்சு அடுக்கி திரும்பவும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா 1 மணி நேரம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொரிக்க போகிறோம். நம்ம செஞ்ச எல்லாத்தையுமே இதே மாதிரி நம்ம டபுள் கோட்டிங் கொடுத்து ஒரு ட்ரேயில் அடுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 1 மணி நேரம் எடுத்துகிட்டு உடனே டீப் ஃப்ரை பண்ணிடுவோம். உடனே பண்ணால் ரிசல்ட் நல்லா வரும். இது செஞ்சு கொடுங்க, பசங்க விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.